ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்று நமது ஆலி பேர்ட்ஸ் ஃபார்ம் சேனலில் அதிக விலை மதிப்பு கொண்ட முதல் 5 வளர்ப்பு பறவைகளின் பட்டியலை பார்க்க இருக்கிறோம். இவைதான் வளர்ப்பு பறவைகளில் அதிக விலை உள்ள பறவைகள். வாருங்கள் வீடியோவுக்குள் போகலாம். 5. காலா காக்கட்டோ. நமது பட்டியலில் 5வது, அதாவது கடைசி இடத்தில் இருக்கும் பறவை காலா காக்கட்டோ ஆகும். காலா காக்கட்டோ பறவையின் விலை 90,000 ரூபாய் முதல் 1,20,000 ரூபாய் வரை ஆகிறது. காலா காக்கட்டோ ஆனது ஆஸ்திரேலியா நாட்டை பூர்வீகமாக கொண்ட பறவையாகும். இதன் நீளம் 35 சென்டிமீட்டர் வரை காணப்படும். இதன் எடை 270 கிராம் முதல் 350 கிராம் வரை ஆகும். இதன் வாழ்நாள் சராசரியாக 25 முதல் 35 ஆண்டுகள் ஆகும். இது ஒரு கிளட்சில் 2 முதல் 5 முட்டைகள் வரை போடுகிறது. இதன் அடைகாக்கும் காலம் 25 நாட்கள் ஆகும். இதன் குட்டிகள் சுமார் 50 நாட்களில் நெஸ்ட் அவுட் ஆகிறது. 4. ஆப்பிரிக்கன் கிரே பேரட். நமது பட்டியலில் 4வது இடத்தில் இருக்கும் பறவை ஆப்பிரிக்கன் கிரே பேரட் ஆகும். ஆப்பிரிக்கன் கிரே பேரட் பறவையின் விலை 1,00,000 ரூபாய் முதல் 1,50,000 ரூபாய் வரை ஆகிறது. ஆப்பிரிக்கன் கிரே பேரட் ஆனது மத்திய ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பறவையாகும். இதன் நீளம் 33 சென்டிமீட்டர் வரை காணப்படும். இதன் எடை 400 கிராம் வரை காணப்படுகிறது. இதன் ஆயுட்காலம் சராசரியாக 25 ஆண்டுகள் ஆகும். இந்த பறவை 3 முதல் 5 முட்டைகள் வரை போடுகிறது. இதன் அடைகாக்கும் காலம் 28 நாட்கள் ஆகும். இந்த பறவையின் குட்டிகள் சுமார் 40 நாட்களில் நெஸ்ட் அவுட் ஆகிறது. 3. ஸ்கார்லெட் மக்கோ. நமது அதிக விலையுடைய பறவைகள் பட்டியலில் 3வது இடத்தில் இருக்கும் பறவை ஸ்கார்லெட் மக்கா ஆகும். ஸ்கார்லெட் மக்கா பறவையின் விலை 1,50,000 ரூபாய் முதல் 3,00,000 ரூபாய் வரை ஆகிறது. இந்த பறவையானது மெக்சிகோ நாட்டை பூர்வீகமாக கொண்ட பறவையாகும். இந்த பறவையின் நீளம் சராசரியாக 90 சென்டிமீட்டர் வரை காணப்படும். இதன் எடை 1 கிலோ வரை காணப்படுகிறது. இதன் ஆயுட்காலம் சராசரியாக 45 ஆண்டுகள் ஆகும். இந்த பறவை 2 முதல் 4 முட்டைகள் வரை போடுகிறது. இந்த பறவையின் அடைகாக்கும் காலம் 25 நாட்கள் ஆகும். இந்த பறவையின் குட்டிகள் சுமார் 90 நாட்களில் நெஸ்ட் அவுட் ஆகிறது. 2. ஹைசிந்த் மக்கா. நமது பட்டியலில் 2வது இடத்தில் இருக்கும் பறவை ஹைசிந்த் மக்கா ஆகும். ஹைசிந்த் மக்கா பறவையின் விலை 4,00,000 ரூபாய் முதல் 9,00,000 ரூபாய் வரை ஆகிறது. ஹைசிந்த் மக்கா ஆனது அமெரிக்க நாட்டை பூர்வீகமாக கொண்ட பறவையாகும். ஹைசிந்த் மக்கா பறவையின் நீளம் 100 சென்டிமீட்டர் வரை காணப்படும். இதன் எடை சராசரியாக 1,50 கிலோ வரை காணப்படும். இதன் வாழ்நாள் சராசரியாக 50 ஆண்டுகள் ஆகும். இது ஒரு கிளட்சில் 2 முதல் 5 முட்டைகள் வரை போடுகிறது. இதன் அடைகாக்கும் காலம் 27 நாட்கள் ஆகும். இதன் குட்டிகள் சுமார் 90 நாட்களில் நெஸ்ட் அவுட் ஆகிறது. 3. பிளாக் பாம் காக்கட்டோ. நமது பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் பறவை பிளாக் பாம் காக்கட்டோ ஆகும். பிளாக் பாம் காக்கட்டோ பறவையின் விலை 14,00,000 ரூபாய் முதல் 16,00,000 ரூபாய் வரை ஆகிறது. பிளாக் பாம் காக்கட்டோ ஆனது ஆஸ்திரேலியா நாட்டை பூர்வீகமாக கொண்ட பறவையாகும். இதன் நீளம் 60 சென்டிமீட்டர் வரை காணப்படுகிறது. இதன் எடை சராசரியாக 1,50 கிலோ ஆகும். இதன் வாழ்நாள் சராசரியாக 50 ஆண்டுகள் ஆகும். இது ஒரு கிளட்சில் 1 முட்டை தான் போடுகிறது. இதன் அடைகாக்கும் காலம் 30 நாட்கள் ஆகும். இதன் குட்டிகள் சுமார் 110 நாட்களில் நெஸ்ட் அவுட் ஆகிறது. ஓகே நண்பர்களே, இன்று நமது வீடியோவில் விலை அதிகம் உள்ள வளர்ப்பு பறவைகளின் பட்டியலை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் தொடர்ந்து நமது சேனலில் வரும் வீடியோக்களை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.